Hi friends, welcome to Spanfactory. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. நம்ம தான் டெய்லி புது புது விஷயத்தை கற்றுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கனில் தான் ஒரு ஸ்பெஷலான முகலாய் சிக்கன் பண்ண போகிறோம் இருந்துட்டு. இப்போ 1/2 kg வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிக்கனோட லெக் பீஸ் மட்டும் வாங்கி போயிருந்துட்டு இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூனோ இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துப்போம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் போதும். அப்புறமா மிளகாத்தூள், பிளெயின் மிளகாத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் மஞ்சத்தூள், தனியா, அப்புறமா கறி மசாலா, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா விரவி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 hour நம்ம மேரினேட் பண்ணி ஊற வச்சுருவோம் இருந்துட்டு. இதில் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே, இல்லை நம்ம வெளியே வச்சாலும் ஓகே. இதுக்குள்ளே நம்ம பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். இப்போ ஆனியன் பார்த்திங்கன்னா இதை நான் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் இருந்துட்டு. இது ஒரு 1/2 கப்பு, ஒரு 1/2 தக்காளி, ஒரு 10 ஒரு 12 முந்திரி பருப்பு, இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ மேரினேட் பண்ணதை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சுட்டு இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் போட்டு இப்போ அந்த சிக்கனையும் இதில் போட்டுடலாம். இப்போ சிக்கன் வந்து 2 சைடும் நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து புரட்டி போடணும் இருந்துட்டு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. இப்படியே ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நம்ம பண்ணி எடுக்கணும் இருந்துட்டு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த மிக்சியில் ஆனியன் பேஸ்ட்டை ரெடி பண்ண பார்த்திங்களா, அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் இருந்துட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட அந்த தண்ணியெல்லாம் நல்லா விட்டுடலாம். இப்போ இதில் என்னென்னா புதினாவையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுடலாம். இதெல்லாம் சேரும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும் இருந்துட்டு பார்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் சுண்டி வரும்போது நம்ம லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுப்போம் இருந்துட்டு. இது பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு, பிரியாணி, நான், டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.